பரலோக பாவ விமோசனர் பூரண கிருபையின் வாசனர் பூரண கிருபையின் வாசனர் மேலோக ராஜாதி ராஜன் சிம்மாசன மேலோக ராஜா ராஜன் சிம்மாசன மேன்மை மகிமை பிரதாபன் வந்தார் வாசற்ற ஜோதி திருத்துவத்தோர் மரியா கண்ணீர மோதித்து மரியா கண்ணீர மோதித்து மகிமையை மறந்து தாமை வெறுத்து மகிமை மறந்து தாமை வெறுத்து அனுப்புவாரன் வேஷமாய் உன்னத கஞ்சில் உகஞ்சில் வாசகர் இன்னொன்றில் வாசகர் மேவி நிரம்பி உன்னத காதலும் பொருந்த சர்வ நன்மை சொருவன ரஞ்சிதனா தாம் தாம் தந்தனர் வந்தனர் தீமையா கட்டிட சங்கீத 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 சங்கம் சம்மன சோபனம் பாடவே எங்கீத எங்கீத எங்கீத